13/7/2024 TNPSC Group 1 எக்ஸாமில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஷின் பார்க்கலாம். A water heater is sold by a trader for rupees 10,502 including GST of 18%. Find the GST amount. சரி, அப்போ எவ்வளோ ரூபாய்க்கு அவர் விற்றுருக்காரு? 10,502 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. அதாவது 18% ஜிஎஸ்டி கூட அவருடைய விற்பனை விலையும் சேர்த்து 10,502 ரூபாய் வந்திருக்கு. கரெக்டாக? சிபினா என்ன? காஸ்ட் ப்ரைஸ். ஜிஎஸ்டினா என்ன? கவர்மெண்ட்டுக்கு போகக்கூடிய ஜிஎஸ்டி வரி. அப்போ ரெண்டு சேர்த்தா எவ்வளோ கிடைக்கி? 10,502 ரூபா கிடைக்கி. நான் காஸ்ட் ப்ரைஸை ஒய்னு வைக்கிறேன். ஜிஎஸ்டிங்கிறது எவ்வளவு? 18% ஆஃப் காஸ்ட் ப்ரைஸ் ஒய். இது ரெண்டு சேர்த்தா எவ்வளோ கிடைக்கி? 10,502. அப்போது 118%. 100% காஸ்ட் ப்ரைஸு, 18% வரி. அப்போ 118%ங்கிறத எப்படி எழுதலாம்? 118/100 இன்ட்டு ஒய்னு போட்டுக்கலாமா? இது எதுக்கு ஈக்குவல்? 10,502 ரூபாய்க்கு ஈக்குவல். இப்போ ஒய்யை மட்டும் ஒரு பக்கம் வைங்க, 100 மேலே கொண்டு போங்க, 118 கீழே கொண்டு வாங்க. அப்போ ஒய்ஸ் ஈக்குவல் டு 10,502 இன்ட்டு 100/118 வருமா? அப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கி? 8,900 ரூபாய் கிடைக்கி. அதாவது அந்த பொருளோட விலை எவ்வளவு? 8,900. இவர் எவ்வளோக்கு விற்றுருக்காரு? 10,502 ரூபாய்க்கு ஒரு கஸ்டமர்கிட்ட விற்றுருக்காரு. இவங்க கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க? ஜிஎஸ்டி எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த 10,502லேருந்து அந்த 8,900 கழிச்சிடலாமா? கழிச்சா எவ்வளோ கிடைக்கி? 1,602 ரூபா. அப்போ அது எங்கே ஆன்சரில் இருக்குன்னு பார்ப்போமா? ஆப்ஷன் பி வந்து கரெக்டு.